தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெழுத்த பெய்வளைத்தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். தோட்டத்து தடாகத்தில் செங்கழ் நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. பொழுது புலர்ந்து விட்டது, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்கள் உடையவனுமான கண்ணனை பாடிடுவோம் எம்பாவாய். குளிர்ந்த நீரில் ஆடிடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாக விளங்கும் சிவனின் பெயரை பாடி அவன் மார்பில் தவழும் கொன்றை மாலை பற்றி பாடி பந்த பாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் தாயாய் விளங்கும் அந்த சிவனை பாடி நீராடுவோம் எம்பாவாய்.